கடலூரில் மின்னல் தாக்கி உயிரிழந்த 4 பெண்களின் குடும்பங்களுக்காக தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள கழுதூர் கிராமத்தில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் மீது மின்னல் தாக்கியதில் 4 பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் சென்னையில் இருந்து விரைந்து திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு வந்தார். அங்கு பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டிருந்த கவிதா, சின்னப்பொண்ணு, பாரிஜாதம், ராஜேஸ்வரி ஆகியோரது உடல்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கணேசன், முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையும், ஈம சடங்குகளுக்காக தலா 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்.